ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்கக்கூடியது தொண்டை கரகரப்பு, தொண்டை வலி, சளி அதிகமா தொண்டையில இருக்கு அப்படிங்கிற பிரச்சனைக்கு உடனே தீர்வு தரக்கூடிய சிம்பிளான நம்ம வீட்டு வைத்தியத்தை பத்தி தாங்க பார்க்க போறோம். இந்த வைத்திய முறை நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய பொருட்களே போதுமானது. எப்படி பண்ணலாம் அப்படிங்கறத பார்க்கலாம். இதுக்கு நான் ஃபர்ஸ்ட் எடுத்துக்கக்கூடிய பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மிளகுங்க. மிளகு வந்து ஒரு 5 மிளகு அளவுக்கான எடுத்துக்கோங்க, போதுமானது. அதுக்கு மேல எடுத்தீங்கன்னா அல்சர் ப்ராப்ளம் இருக்கக்கூடியவங்களுக்கு ரொம்பவே தொந்தரவு கொடுக்கும். சோ 5 மிளகு அளவுக்கான எடுத்துக்கோங்க. இப்ப இந்த மிளகு வந்து இந்த மாதிரி ஒரு கல்வத்துல சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம அடுத்து எடுத்துக்கக்கூடிய பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சுக்கு. சுக்கு வந்து இந்த அளவு எடுத்துக்கோங்க. சுக்குல 2 விதம் இருக்கு, தோல் நீக்குனது இருக்கு, தோல் நீக்காதது இருக்கு. தோல் நீக்கின சுக்கு வந்து வாங்கிக்கோங்க. சோ இப்ப இத வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது ரெண்டையுமே நல்லா பவுடர் மாதிரி நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. இப்ப பாத்தீங்கன்னா தட்டி எடுத்துட்டேன். இப்ப இதை என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு கடாய் வச்சுக்கோங்க. இந்த கடாயில நம்ம தட்டி எடுத்திருக்கோம் பாத்தீங்களா, இந்த பொருட்களை சேர்த்து நல்ல பொன் நிறமா வருது அளவுக்கு வறுக்கணும். அதாவது இது வந்து ஒயிட் கலர்ல தான் இருக்கும். இதோட கலர் வந்து சேஞ்ச் ஆகி பொன் நிறமா வரணும். சோ அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்ப பாத்தீங்கன்னா வறுத்து எடுத்துட்டேன். இப்போ ஒரு பவுல்ல நம்ம தட்டி எடுத்திருக்கோம் பாத்தீங்களா, இந்த பொருட்களை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கான தேன் வந்து சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இத வந்து உடனே சாப்பிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமா 3 தடவையா இத வந்து எடுத்துக்கணும். ஃபர்ஸ்ட் 1 டைம் எடுத்துட்டு உங்க நாக்குல வச்சுட்டு அப்படி வாயை மூடிக்கோங்க. அது பாத்தீங்கன்னா உமிழ்நீரோட மிக்ஸ் ஆகி கொஞ்சம் கொஞ்சமா தொண்டை வலியே அப்படியே இறக்கணும். இதே மாதிரி 3 தடவை பண்ணணும். நீங்க தண்ணி குடிச்செல்லாம் உள்ள இறக்காதீங்க, கொஞ்சம் உமிழ்நீராவே உள்ள இறக்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு தொண்டை கரகரப்பு உடனே சரியாகும். தொண்டை வலி இருந்தாலும் கேட்கும். அதே மாதிரி தொண்டையில சளி பிரச்சனை இருந்தாலும் உடனே சரியாகுங்க. அந்த அளவுக்கு சூப்பரான நம்ம வீட்டு வைத்தியம் தான் இது. இதை எங்க வீட்டுல இருக்கக்கூடிய பெரியவங்க எல்லாருமே செய்வாங்க. சோ அதனால இந்த வைத்திய முறையை செஞ்சீங்க அப்படின்னா உடனே நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கும், கியூர் ஆயிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கலாம். பயனுள்ளதா இருந்துச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. அப்படி இந்த வீடியோ லைக் பண்ண மறக்காதீங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.